ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுற கேஜு. இதே ஏசிக்குன்னா டபுள் கேஜ் வரும். இல்லாத பட்சத்துக்கு சில பேர் ஏசிக்கும் இதே கேஜை யூஸ் பண்ணுறாங்க. இந்த கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஃப்ரிட்ஜுக்கு ஏசிக்கு யூஸ் பண்ணுற கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா அந்த ரேஞ்சில் வரும், மேனிஃபோல்டிங் கேஜு. இது கேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ் தான் மெயினான விஷயம். இது மாதிரி துணி மாதிரி சுற்றி இருக்கும். இந்த ஹோஸ் வந்து ஒரு ரொம்ப சேஃப்டியான ஹோஸு. அதே இது பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் ஹோஸ், இந்த ஹோஸ் வந்து சேஃப்டி கம்மி. இந்த ஹோஸ் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாயிருச்சுன்னா இப்படி மடக்கணும்னா விரிவாக விட ஆரம்பிச்சிடும். இந்த ஹோஸ் வெடிக்கிறதுக்கான தன்மை அதிகம். இது சேஃப்டியும் கிடையாது. அதே இது பார்த்திங்கன்னா இந்த ஹோஸ் பார்த்திங்கன்னா இந்த ஹோஸ் அவ்வளோ சீக்கிரம் வெடிக்காது. இது தார் மாதிரி போட்டு ஒரு கிளாத் மாதிரி மேலே சுற்றி இருக்கும். இந்த ஹோஸை யூஸ் பண்ணுங்கள். இதான் சேஃப்டியான ஹோஸ்.